என் அன்பு பிள்ளையே, உன் உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் செய்கின்றார்கள் என்று வருந்தாதே. அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாய் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. இவை உன் லட்சியத்தை அடைய செய்யும் உத்திகள். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கின்றோமே என்று கவலை கொள்ளாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அத்தவறு நிகழாமல் செயல்பட்டால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி. நீ செய்யும் எந்த காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் ஏற்படாதவாறு யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசி. எப்பொழுதும் நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன் வருகின்றாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகின்றாய். அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை என்று முன்னுடன் நான் இருப்பேன். நல்லதே நடக்கும். அப்பா இருக்கையில் எதற்கும் கவலை கொள்ளாதே. நீ எதையும் வெளியே காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதிதான். உன்னை மதிக்காதவர்களுக்கு அதை செலவழிக்காதே. மதிப்பு மரியாதை மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்களுக்கு தெரிந்த மொழியில் புரியும்படி செய்து காண்பிப்பேன். அதை நினைத்து கவலைப்படாதே. உன் வாழ்க்கை நீ வாழ்வதற்கு, நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். அழ நினைத்தால் ஆசை தீர அழுதுவிடு. உன் கண்ணீரின் முடிவில் உன் சுமைகளும் கரைந்துவிடும். கஷ்டப்பட்டாவது முன்னுக்கு வரவேண்டும் என்று நீ நினைக்கும் போது ஏதாவது ஒரு கஷ்டம் உன் முன்னுக்கு வந்துவிடுகின்றது. கவலைப்படாதே குழந்தையே, இனி உன் வாழ்க்கை நிலை மாறப்போகின்றது. நான் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டேன். இனி உன் கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து போகும். கோபம் எனும் இருட்டில் விழுந்து விடாதே. பிறகு பாசம் என்னும் பகல் உன் கண்ணுக்கு தெரியாமலேயே போய்விடும். சில நேரங்களில் அடுத்தவர்களை எதிர்பார்ப்பதை விட உன் வழியில் நீ தனியாக செல்வதே உனக்கு சிறந்தது. அப்பா என மனதில் நினைத்துக்கொள். அனைத்தையும் உனக்கு குறைவின்றி நான் செய்வேன். உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல நடத்தை இருக்கும். அதிக அன்பு இருக்கும் இடத்தில் கோபமும் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்க செய்யும். ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெற செய்யும். முயற்சித்து பார். முடியாதது என்று இவ்வுலகில் ஒன்றும் இல்லை. நான்கில் ஒரு தலையாட்டி பொம்மையாயிருந்து வீணாவதை விட தலைகணம் பிடித்த தனி ஒருவனாய் வாழ்ந்துவிட்டு போய்விடு. அன்பு குழந்தையே, ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை. இனி நீ ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத்தந்திருக்கின்றார்கள். வாழ்க்கையில் தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனே வெற்றி பெறுவான். வசதியாக வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என உழைப்பதே சிறந்தது. தனக்கு பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்த மாதிரி வாழ்பவன் புத்திசாலி. வாழ்க்கை என்பது ஒரு பயணம். நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இன்பம் வந்தால் ரசித்துக் கொண்டே செல். துன்பம் வந்தால் சகித்துக் கொண்டே தேங்கி விடாதே.
தேங்கினால் துயரம், வாடினால் வருத்தம், நிற்காமல் ஓடுவதே பொருத்தம். ஓடுங்கள் நதியாக வளைந்து நெளிந்து இலக்கை அடையும் வரை ஓடிக்கொண்டே இருங்கள். பறவையின் சிறகுகளில் மறைந்திருக்கும் வலிமையை விட அது தன்மேல் கொண்டுள்ள தன்னம்பிக்கை பெரியது. முயற்சியோடு போராடுங்கள், வெற்றி உங்களுடையது. யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதீர்கள். இன்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம், ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், காலம் உங்களை காட்டிலும் பலம் வாய்ந்தது என்று. நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் உன்னை வறுமைக்குள் தள்ளிவிடும். அதிக நேரம் இருக்காது அதிர்ஷ்டம், நீண்ட தூரம் வராது சிபாரிசு, எல்லா பொழுதும் கிட்டாது உதவி. எப்போதும் ஜெயிக்கக்கூடியது தன்னம்பிக்கை மட்டுமே. ஒரு புத்திசாலியால் சாதிக்க முடியாததை சில நேரங்களில் ஒரு பொறுமைசாலி சாதித்து விடுகின்றான். பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். உன் வாழ்வில் உனக்கான வெற்றி நிச்சயம். பிரச்சனைக்கு சிறந்த ஆயுதம் பொறுமைதான். பொறுமை அனைத்திற்கும் பதில் தரும். அதற்கு காலதாமதமாகும், ஆனால் ஒருபோதும் தோற்று போகாது. புன்னகையும் மௌனமும் பலம் வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும், மௌனம் பல பிரச்சனைகள் வரவிடாமல் தடுக்கும். மற்றவர் உன்னை குறை கூறுவதை நகைச்சுவையாக எடுத்துக்கொள். மற்றவரை நீ குறை கூறுவதற்கு முன் கண்ணாடியை ஒரு முறை பார். யாரையும் குறை சொல்ல மாட்டாய். பெற்றோரை நினைவில் சுமந்து, கணவனை இதயத்தில் சுமந்து, குழந்தையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இவை அனைத்தையும் சுகமான சுமையை என சிரித்துக்கொண்டே செல்பவள்தான் பெண். பெண்ணை மதிக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் தேவை. உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனசாவம், கருத்து வேறுபாடு எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இவை எதுவும் இல்லை என்றால் அந்த அன்பு நிச்சயம் நடிப்பாகத்தான் இருக்கும். பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அதிக அர்த்தங்கள் உண்டு. சில இடங்களில் உன் திறமைகளை மறைக்க வேண்டும், இல்லையேல் அதீத பணிசுமைக்கு ஆளாக நேரிடும். சிலரோடு ஒப்பிடும் போது வெற்றி அடைகின்றான், சிலரோடு ஒப்பிடும் போது தோல்வியும் அடைகின்றார். எவரோடும் ஒப்பிடாத போது மட்டுமே நீ மகிழ்ச்சி அடைவாய். நிரந்தரமாக உன் வாழ்வில் மகிழ்ச்சியும் இருக்கும். ஓடுபவனுக்கு பல வழி உண்டு, ஆனால் அவனை துரத்தி செல்பவனுக்கு ஒரே ஒரு வழித்தான், அவன் பின்னால் தான் ஓட வேண்டும். எனவே துரத்துபவனாக இருக்காதே, ஓடுபவனாக இரு. உன்னை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல், உன்னை அவ்வளவுதான் புரிந்து கொண்டார்கள், உன்னை அவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகிவிடுவதே அவர்களுக்கான சிறப்பான பதிலடி. உன்னை வழிநடத்த அறிவை பயன்படுத்து, அடுத்தவர்களை வழிநடத்த அன்பை பயன்படுத்து. வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் மூன்று பேரை மறக்கக்கூடாது. ஒன்று, கஷ்டத்தில் உதவியவன். இரண்டாவது, கஷ்டத்தில் உதவாதவன். மூன்றாவது, கஷ்டத்தை உண்டாக்கியவன். இந்த மூன்று பேரையும் வாழ்வில் ஒருபோதும் மறக்கக்கூடாது. தேவையற்ற நினைவுகளை மறக்க உன்னை எப்போதும் ஏதோ ஒரு வேலையில் ஈடுபடுத்திக் கொண்டே இரு. நிச்சயமாக வாழ்வில் பல பிரச்சனைகள் வராமலேயே போய்விடும். திமிரு யாருக்கும் கூடவே பிறப்பது அல்ல. தன்னை காப்பாற்றிக் கொள்ள இந்த உலகம் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். என் தங்கமே, உன் மனம் காயப்பட்டு கண்கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை உன் மொத்த மனநிலையையும் மாற்றுகின்றதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். நிலைமைக்கு மேல் நினைப்பு வைத்தால் நிம்மதி இருக்காது, அளவுக்கு மேலே ஆசையும் வைத்தால் உள்ளதும் நிலைக்காது. உன்னை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ
அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றதே. சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனமும் இருப்பதே நல்லது. அடுத்தவன் தவறாக நினைப்பான் என்று செத்து வாழ்வதை விட உன்னை தவறாக நினைக்க அவன் யார் என்று திமிராக வாழ்ந்துவிடு. அதில் தவறேதும் இல்லை. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன்மீது நீ நம்பிக்கை கொள்வது. முதலில் உன்னை மதிக்க கற்றுக்கொள். நிச்சயமாக உன் வாழ்வில் நீ வெற்றி பெறுவாய். தேடிக்கொண்டே வாழாதே, வாழ்ந்து கொண்டே தேடு. இதில்தான் வாழ்க்கை பயணமாகின்றது. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. உனக்கான வெற்றி நிச்சயம். நீ தேவையில்லை என்று சிலர் உன்னை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது. எதற்கும் கலங்காதே குழந்தை, நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன். தாயின் அருமை நீ வளரும்போது தெரியாது, உன் பிள்ளையை நீ வளர்க்கும் போதுதான் உனக்கு தெரியும். எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் போது நான் உன்னுடன் இருப்பேன். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. எதற்காகவும் கவலைப்படாது. உன் நிலையை நிச்சயமாக நான் மாற்றிக் காட்டுவேன். வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி எனது துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்க. இப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடம் இருந்து ஒன்று பிடுங்கப்பட்டால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும். நான் திருப்பிக் கொடுப்பேன். உனக்கான நல்ல வழிகளை நான் உருவாக்குவேன். இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் முன்னினைவில் உன் சாயப்பா.